அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிரெயின் ஆஃப் டெக் சேனல் நாஜி. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Zebronics Wireless Mouse அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அண்ட் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லா சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 4 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வந்து வந்துட்டோம். ஸோ இன்னும் ஒரு 1 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 450 நம்ம வந்து ரீச் பண்ணிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 500 தான். இன்னொரு 50 வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து 500 தான். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டெலிகிராம் ட்ரிக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அண்ட் 2-3 வீடியோஸ் போட்டிருப்போம். எல்லாம் பார்க்காம பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்ஸ்அப் ட்ரிக்ஸ், அப்புறம் வாட்ஸ்அப் ப்ராங்க்கு, ஸோ வாட்ஸ்அப்போட ட்ரிக்ஸ்லாம் கொடுத்துருப்போம். அன்பாக்சிங் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிட்டத்தட்ட வீடியோஸ் போட்டாச்சு. எல்லாம் ஒரு சில வீடியோஸ் பார்த்தீங்கன்னா 400 மேலே வியூஸ் போயிடுச்சு. ஒரு சில வீடியோஸ் பார்த்தீங்கன்னா 390 மேலே போயிருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்க எல்லாருமே நம்ம வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த மவுஸு. ஸோ இதோட நேம் பார்த்தீங்கன்னா Zebronics. ஸோ இதோட மாடல் பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் தான். இது Zebronics Wireless 2.4 GHz ஆப்டிக்கல் மவுஸ். வயர்லெஸ் தான் அது. அதாவது நானோ ரிசீவர் USB மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மவுஸ் தான் அது. நான் ப்ரைஸ் எல்லாமே நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். நான் ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Zebronics. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்துடலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 2.4 GHz. அப்புறம் பார்த்தீங்கன்னா DPI பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க 1600 DPI. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 பட்டன்ஸு, ரைட் பட்டன், லெஃப்ட் பட்டன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வந்து ஸ்க்ரால் பண்ணுற பட்டன், அப்புறம் பார்த்தீங்கன்னா DPI பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெசிஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா USB நானோ ரிசீவர். USB நானோ ரிசீவர் வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சது தான். அந்த ஒரு சின்ன பென்ட்ரைவ், அதாவது ஒரு USB தான். அது வந்து நம்ம வந்து லேப்டாப்பில் மாட்டோம்னா அது வந்து ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளக் அண்ட் ப்ளே அப்படின்றத கொடுத்துட்டாங்க. இதே தான் இந்த சைடும் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து என்னென்னு படிச்சிடலாம். இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா USB நானோ ரிசீவர் நான் வந்து சொல்லிட்டேன். ரெசல்யூஷன், அப்புறம் வந்து நம்பர் ஆஃப் பட்டன்ஸ் வந்து 4 தான் சொன்ன மாதிரியே. பேட்டரி ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா 1x AA பேட்டரி. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. அதாவது ஃப்ளிப்கார்ட் நான் வந்து ஆர்டர் பண்ணாலும் ஃப்ளிப்கார்ட் பாக்ஸ் இருந்துச்சு, அதை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பட்டன்ஸ் 4. பேட்டரி வந்து கொடுக்கல. ஆக்சுவலாக பேட்டரி பார்த்தீங்கன்னா 1x AA பேட்டரி. ஒரு பேட்டரி AA பேட்டரி பார்த்தீங்கன்னா 1 தேவைப்படும். பட்டன் லைஃப் பார்த்தீங்கன்னா 3 மில்லியன் சைக்கிள்ஸ், 3 மில்லியன் டைம்ஸ் இங்கே வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் வந்து அது வயர்லெஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர்ஸ் வித்தவுட் அப்டக்கல்ஸ். எந்த ஒரு ஊடலாம் அந்த தடை எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து 10 மீட்டர் வந்து நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்க முடியும். அப்புறம் ப்ராடக்ட் டைமென்ஷன், டாங்கல் டைமென்ஷன் அதெல்லாம் கூட நம்ம தேவையில்ல. பேக்கேஜ் டைமென்ஷன், டாங்கல் வெயிட் பார்த்தீங்கன்னா 2 கிராம், நெட் வெயிட் பார்த்தீங்கன்னா 54 கிராம். இந்த பாக்ஸே ரொம்ப வெயிட்டே இல்லாமல் தான் இருக்குது நான் தூக்கி பார்க்குறப்ப. ஸோ ரொம்பவே லேஸாக தான் இருக்குது. பேக்கேஜோட கண்டென்ட்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேஷ் மவுஸ் பார்த்தீங்கன்னா 1 யூனிட், ஒரு மவுஸ் வந்து 1 யூனிட், நானோ ரிசீவர் பார்த்தீங்கன்னா 1 யூனிட். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மவுஸ் வந்து இங்கே கொடுத்துட்டாங்க. அதே தான் இங்கே கீழே கொடுத்தாங்க, நம்ம படிக்க தேவையில்ல. ஸோ நான் பார்த்தீங்கன்னா Zebronics தான் அதில் ஆர்டர் பண்ணேன். ஸோ ரேட் ரொம்ப கம்மியாக இருந்து ரேட்டை நான் சொல்கிறேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இது வந்து ஓப்பன் பண்ணலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ அது பின்னாடி மாடி இருக்கமே தெரியுது உங்களுக்கு, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட்டு ரொம்ப கம்மியாகவே இருக்குது, வயர்லெஸ் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பின்னாடி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட் பட்டன், லெஃப்ட் பட்டன், அப்புறம் வந்து நான் ஸ்க்ரால் பண்ணுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா DPI ஸ்விட்ச்சு உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். சரியான ஷூட் பண்ண முடியல, சாரி. ஸோ அப்புறம் இந்த தான் அவுத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி இவங்க வந்து கொடுக்கல, ஒரு பேட்டரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நானோ ரிசீவர். ஸோ USB உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நம்ம வந்து லேப்டாப்பில் இல்லைனா கம்ப்யூட்டர் நம்ம வந்து மாட்டணும். ஸோ அதை நம்ம வந்து இதில் மாட்டிடலாம். ஒரு பேட்டரி நான் வந்து வச்சுருக்கேன் இப்போதைக்கு வீட்டில் தான். ஸோ அதை வந்து நான் வந்து இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணோடனே இங்கே வந்து ஒரு லைட் இருந்துச்சு, உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். திரும்ப கூட மாட்டி காமிக்கிறேன். ஒரு லைட் இருந்துச்சு, ஃப்ளாஷ் அடிக்கலாம், அதை பார்க்க முடியாது தெரில. ஒரு லைட் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த USB நானோ ரிசீவர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் வந்து லேப்டாப்பில் நீங்கள் வந்து மாட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிடும். இப்போ நான் வந்து கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோடய லேப்டாப்பை நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா லெனோவோ லேப்டாப் தான். இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லேப்டாப்புக்கு எல்லாமே தெரிஞ்சது, எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கும் இது ரொம்பவே சப்போர்ட் ஆகுது. இப்போ நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் மட்டும் வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இந்த நானோ ரிசீவர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வந்து USB மாட்ட வந்து நம்ம வந்து மாட்டிக்கலாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ மாட்டியாச்சு. மாட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து மவுஸ் எடுத்துக்கலாம். இந்த மவுஸில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எரியுது, ரெட் கலர் லைட் எரியுது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ உங்களுக்கு ஆரோ நகர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நான் கூட ஒரு பாயிண்ட் காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ கூட மவுஸ் கூட வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ ரொம்பவே ஸ்பீடாக சொல்லலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் நான் வந்து எப்போயுமே நான் ரிவ்யூ பண்ணுவேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்போவும் சொல்கிற மாதிரி கீழே இருக்க வீடியோக்குள்ளே இருக்க அப்படி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தேடி வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணி நான் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.